இயேசு நல்லவர், இயேசு நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மே மாதத்தினுடைய இந்த 16ஆம் நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த 3வது பரிசுத்த ஆராதனை நாளில் நாம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஸ்தோத்திர விசுவாச மக்கள், நீங்கள் இருக்கிற இடங்களில் ஸ்தோத்திரங்களோடு இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கத்தக்க உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆராதனையினுடைய தெய்வீக பிரசன்னம், தெய்வீக மகிமை நம்மை அளவில்லாமல் ஆட்கொள்வதாக. ஆராதனுடைய முழு பகுதியை கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளும்படியாய் ஸ்தோத்திர பாடல் பகுதி, ஆராதனை பகுதி, வாசிக்கிற வேத பகுதி, செய்தி பகுதி எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய மகிமை வெளிப்படத்தக்கதாக பிதாவை தொழுது கொள்கிற பிள்ளைகள் ஆவியோடும் உண்மையோடு அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தையின்படியே ஆவியோடு உண்மையோடும் ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிற நீங்கள் நானும் கூட அவருடைய இன்ப முகத்தை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் அற்புதங்களை செய்வாராக. இணைந்து கண்களை மூடி ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக சொல்லி எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீங்க இருக்கிற இடத்துல, உங்களுடைய வீட்டில் குடும்பமாக அமர்ந்து ஆராதனைக்கு என்று அமர்ந்திருக்கிற நேரத்தில் தானே எல்லாரும் இப்படி முழங்கால் படியிட்டு ஆண்டோடைய முகத்தை நோக்கி பார்த்து நல்ல வாயை திறந்து எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, அவர் தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறார். இங்கு மாத்திரமல்ல, எங்கே இருந்தாலும் பூமியின் கடைசியில் எந்த பகுதி இருந்தாலும் ஆண்டவர் அதை கவனிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே பயத்தோடு கூட நடுக்கத்தோடு கூட ஆண்டவரனை பார்க்கிறார், என் மத்தியில் இருக்கிறார் என்கிற அந்த உணர்வோடு நாம் தேவனை ஆராதிக்கலாமா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் ஆண்டவரே, கர்த்தர் நல்லவர் ஆண்டவரே. எங்கள் அன்பின் தெய்வமே, நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிற ராஜா. எங்கள் பரலோக பிதாவே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த மகிழ்ச்சியான சந்தோஷமான இந்த நாளுக்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லி எங்கள் ஆண்டவருடைய வார்த்தையின்படியே உம்மை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம், உம்மை ஆராதிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திர, உலகத்தில் ஆண்டவரே கொரோனாவினால பயந்து நடுங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உண்மையில் வைத்திருக்கிற விசுவாசத்தினாலே உம்மை சார்ந்து நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே எல்லா துக்கங்களும் நீங்கி சமாதானமும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் எங்களில் மாத்திரமல்ல முழு உலகத்திலும் எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால் கடந்து வருவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எந்த நாள் ஆராதனை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, பாடல் ஆராதனை நடத்துகிற உம்முடைய மகனிடத்தில் நீர் பயன்படுத்துங்க. ஆண்டவரே, வேதபதி வாசிக்கிற ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்துங்க. உம்முடைய வார்த்தையை கொடுக்கிற ஆண்டவரே உம்முடைய மகனை நீர் பயன்படுத்துங்க. வேண்டிய கிருபைகளை தாங்க. ஆராதனுடைய துவக்கம் முதல் முடியும் மட்டும் உம்முடைய பிரசன்னமும் ஆளுகைகளை மூடிக்கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் பெரிகாரத்தை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் மகிமையின் மேல் மகிமை அடைந்து ஆண்டவரே மறுரூபப்படத்தக்கதாக எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். உம்முடைய பிரசன்னத்தை எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும். எங்களுடைய இணைந்து ஆராதிக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருவோம். அப்படியே நம் தேவ பிரசன்னத்தில் இருக்கும்போது ஒரு சில பாடலை பாடி நம் தேவனை மகிமைப்படுத்தும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆண்டுடைய நாம மகிமைப்படுவதாக. கர்த்தர் நல்லவர். அவருடைய சமூகத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாதவர். அவருடைய சமூகத்தில் வருகிற ஒருவரையும் அவர் வெறுமையாக அனுப்புகிற தேவனும் அல்ல. ஆகவே தேவனின் இந்த காலவேளையில் உண்மை உள்ள மனதோடு கூட ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாக எல்லாரும் கூட அப்படியே கண்களை மூடி வலதுகரத்தை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமே. ஆண்டவரே, நீர் ஒருவரே பரிசுத்தம் உள்ளவர், நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர், நீர் ஒருவரே ஆராதனை மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் என்று சொல்லி எல்லாருடைய வாய்களை திறந்து அப்படி இருக்கிற இடங்கள் அப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா, நீ நல்லவர். ஹல்லேலூயா. அப்படியே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பாராட்டினுடைய கிருபைகளுக்காக தயவுக்காக நன்றி என்று சொல்லி ஹல்லேலூயா. ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே. சேர்ந்து சொல்லுமே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே. நீரே
பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம். சேர்ந்து சொல்லுவோமே, நீரே நீர் மாத்திரமே. எல்லாரும் இணைந்து, நீரே நீரே நீர் மாத்திரமே. ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே. எல்லாரும் வலது கருத்து உயர்த்தி சொல்லுவோமே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவர். அவர் வாசம் செய்கிறவர் நீரே. நீரே பரிசுத்த தெய்வம். சேர்ந்து சொல்லுங்க, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீ மாத்திரமே. எல்லாரும் சேர்ந்து, நீரே நீரே நீ மாத்திரமே. சொல்லுங்க, நீரே நீரே நீர் மாத்திரமே. இயேசுவே நீரே நீர் மாத்திரமே. பரிசுத்தர் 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 பரிசுத்தரே. பரிசுத்தர் பரிசுத்தர் அவர் பரிசுத்தரே. பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே. பரிசுத்தர் பரிசுத்தர் அவர் பரிசுத்தரே. நீரே நீர் மாத்திரமே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, நீரே நீ மாத்திரமே. நீரே சொல்வோமே, நீரே நீர் மாத்திரமே. நீர் ஒருவரே, நீரே நீர் மாத்திரமே. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவர், எல்லா துதிகளுக்கும் மேலான துதிகளை உடையவர். அவர் ஒருவரே ஜீவன் உள்ளவர். அவர் ஒருவரே சகல ஆராதனைக்கும் சகல துதிக்கும் பாத்திரர் என்பதை உணர்ந்து உள்ளத்தின் ஆழத்தில் எங்கள் துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, நீர் ஒருவரே பரிசுத்தர் என்று நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மத்தியிலே எழுந்தருளுவீராக. எங்கள் மத்தியிலே நாங்கள் இருக்கிற ஆண்டவரே வீடுகளிலே, நாங்கள் இருக்கிற இல்லத்திலே உம்முடைய மகிமை இறங்கி வருவதாக என்று சொல்லி வலது கரத்தை உயர்த்தி உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லுங்க, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே. பரிசுத்தர் பரிசுத்தர் அவர் பரிசுத்தரே. பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே. பரிசுத்தர் பரிசுத்தர் அவர் பரிசுத்தரே. நீரே நீர் மாத்திரமே. சொல்லுங்க, நீரே நீரே நீர் மாத்திரமே. சொல்லுங்க, நீரே நீரே நீர் மாத்திரமே. உம்முடைய தெய்வ மகிமை, ஓ நீரே நீர் மாத்திரமே. எல்லா துதிக்கும் பாத்திரராய் இருக்கிறவர், எல்லா ஸ்தோத்திரங்களுக்கும் மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரராய் இருக்கிறவர். ஆமென். தம்மை ஆராதிக்கிற ஜனங்களை பரிசுத்தப்படுத்துகிறவர். அவரை ஆராதிக்கிற ஜனங்கள் பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். இந்த காலவேளையிலே நம்மையும் பரிசுத்தப்படுத்தும்படியாக எங்கள் ஆராதனையும் எங்கள் துதியும் எங்கள் மகிமை ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு ஆண்டவரே வார்த்தைகளும் நம்முடைய சமூகத்தில் நம்முடைய மகிமையிலே வந்து ஆண்டவரே சேரும்படியாக எங்களுக்கு இருக்கிற எல்லா தடைகளும் நீக்கி நம்முடைய மகிமை நிறைவினால் எங்களை நிரப்பி எங்கள் ஆராதனையை ஏற்றுக்கொள்வீராக என்று சொல்லி இருக்கிற இடங்களில் கரங்களை தட்டி வாய்களை திறந்து ஆண்டவரே, எங்கள் ஆராதனை மத்தியில் வாசம் பண்ணுகிற தெய்வமே உமக்கு நன்றி, நீர் மேலான காரியங்களை செய்வீராக என்று சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்துவோமே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் சிறகுகளாலே நம்மை மூடுகிறவர். அவர் அரணான பட்டணம் போல நம்மை பாதுகாக்கிற ஒரு நல்ல தேவன். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆமென், சிறகுகளாலே உன்னை மூடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறது. சங்கீதக்காரனுடைய சங்கீதத்தில் சொல்லுகிறார், சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் என்று சொல்லுகிறார். அருமையான தெய்வ பிள்ளையே, ஆமென், உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கிருபையை எவ்வளவு அதிசயமாய் விளங்க பண்ணியிருக்கிறார் என்பதை நீங்க நினைத்து பாருங்க. ஆமென். அரணான பட்டணமாக ஆமென் கர்த்தர் நம்மை சூழ இருந்து நம்மை அதிசயமாய் நடத்தி வருகிறார். அவருடைய அதிசயமான கிரியைகளை உங்களுடைய வாயிலிருந்து
வாழ்க்கையில, எங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில அவர் விளங்க பண்ணியிருக்கிறாரு. ஆமென். வாய்களை திறந்து சொல்லுங்க, அவருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் உண்டாவதாக. ஹல்லேலூயா. சங்கீதம் 31 அதிகாரம் 21 வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தம்முடைய கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவரை உயர்த்துகிற சங்கீதக்காரனுடைய சங்கீதத்தை நாம் பார்க்கிறோமே. இந்த காலை வேளை நீங்களும் நானும் சேர்ந்து அவரை உயர்த்த போகிறோம். ஆமென். சிறகுகளாலே என்னை மூடுகிறவர், அரணான பட்டணத்திற்குள்ளாக என்னை நடத்துகிறவர், ஆமென், தம்முடைய மகிமை எங்கள் வாழ்க்கையில் விளங்க பண்ணுகிறவர், ஒரு நல்ல தெய்வம் எங்களோடு கூட இருக்கிறபடினால் நன்றி என்று சொல்லி ஆமென். ஆமென். நம்முடைய கரங்களிலே புது வருட பாடல்கள் இருக்குமே ஆகில் அதில் 7வது பாடலில் ஆமென் திருப்பிக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து இணைந்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவருடைய திவ்ய நாமம் நம் மத்தியிலே மகிமைப்படுவதாக. சேர்ந்து இணைந்து கர்த்தரை உயர்த்துவோமே. ஆண்டவருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. சிறகுகளாலே மூடிடுவான், அரணான பட்டணம் போல் காற்றிடுவார், கழுகை போல எழும்பச் செய்வான், என்னை நடத்திடுவார். சொல்லுவோமே. சிறகுகளாலே மூடிடுவான், அரணான பட்டணம் போல் காத்திடுவார், கழுகை போல எழும்பச் செய்வார், என்னை நடத்திடுவார், அவர் என்னை நடத்திடுவார். சேர்ந்து சொல்லுமே. எல் ஷடாய், எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவரே. எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவரே, என்னை நடத்திடுவார். சொல்லுங்க, அவர் என்னை நடத்திடுவார். எல் ஷடாய், எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவரே. எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவரே, என்னை நடத்திடுவார். விசுவாசத்தோடு சொன்ன, அவர் என்னை நடத்திடுவார். பாதை அறியாத நேரமெல்லாம் அதிசயமாய் என்னை நடத்தி வந்தார். சொல்லுங்க. பாதை அறியாத நேரமெல்லாம் அதிசயமாய் என்னை நடத்தி வந்தார். கரங்களை பிடித்து கைவிடாமல் என்னை நடத்தி வந்தார். கரங்களை பிடித்து கைவிடாமல் என்னை நடத்திடுவார். சொல்லுங்க. எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ள. கரங்களை தட்டி சொல்லுவோமே. எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவரே, என்னை நடத்திடுவார், அவர் என்னை நடத்திடுவார். எல் ஷடாய், எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவர். விசுவாசத்தோடு சொல்லுங்க. எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவரே, என்னை நடத்திடுவார், அவர் என்னை நடத்திடுவார். வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திலே உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கிடுவார். வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திலே உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கிடுவார். சத்துருக்கு முன்பாக உன்னை நிறுத்தி தலையை உயர்த்திடுவார். விசுவாசிக்கிறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். சத்துருக்கு முன்பாக என்னை நிறுத்தி தலையை உயர்த்திடுவார். ஆமென். எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ள. விசுவாசத்தோடு சொல்லுங்க. எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை. உங்களுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்களை உயர்த்துகிறவரே, எங்களை நடத்துகிறவரே, அவர் என்னை நடத்திடுவார். பாதம் கல்லில் இடராமை தூதர்களை அனுப்பிடுவார். சொல்லுங்க. பாதம் கல்லில் இடராமை தூதர்களை அனுப்பிடுவார். உன்னை காக்க கூட இருந்து உன்னை நடத்திடுவார். எவ்வளவு சத்தியத்தை சொல்லுகிறார் பாருங்க. உன்னை காக்க கூட இருந்து உன்னை நடத்திடுவார். சொல்லுங்க. என்னை காக்க, என்னை காக்க
இருந்து என்னை நடத்திடு. எவ்வளவு நல்ல தேவன். கரங்கள் தட்டி எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை. நம்மை விசுவாசத்தோடு சொல்லுங்க, எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவரே, என்னை நடத்திடுவார், அவர் என்னை நடத்திடுவார். சொல்லுங்க, என்னை நடத்துவார், என்னை நடத்திடுவார், அவர் என்னை நடத்திடுவார். சிறகுகளாலே மூடிடுவார், அரணான பட்டணம் போல் காத்திடுவார், கழுகை போல எழும்பச் செய்வார், உன்னை நடத்திடுவார். சொல்லுங்க, சிறகுகளாலே, சிறகுகளாலே மூடிடுவார், அரணான பட்டணம் போல் காத்திடுவார், கழுகை போல அவர் எழும்பச் செய்வார், என்னை நடத்திடுவார். அவர் என்னை நடத்திடுவார். நல்ல கரங்களை தட்டி சொல்லுங்க, எல் ஷடாய், எல் ஷடாய், ஓ சர்வ வல்லமை. எவ்வளவு நல்ல தெய்வம். சொல்லுங்க, எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்லமை. அவர் சர்வ வல்லவர், என்னை நடத்திடுவார், அவர் என்னை நடத்திடுவார். சொல்லுங்க, என்னை நடத்துவார், என்னை நடத்திடுவார், அவர் என்னை நடத்திடுவார். சொல்லுங்க, என்னை நடத்துவார், என்னை நடத்திடுவார். விசுவாசம் இல்லாத நிலையில, எல்லா சூழ்நிலைகளும் அடைக்கப்பட்ட நிலையில யாராயிலும் பார்ப்பீங்கன்னா, என்னை அவர் சொல்லுகிறார், உங்களை நடத்துகிற தேவன். ஆமென். தடைப்பட்ட கரைகளை உடைத்தெறிந்து அவர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. அவர் என்னை நடத்திடு. சொல்லுங்க, என்னை நடத்துவார், என்னை நடத்திடுவார், அவர் என்னை நடத்திடுவார். நல்ல கரங்களை தட்டி வாய்களை திறந்து என்னை ஜெயமாய் நடத்துகிறவர், ஆமென், எங்களோடு இருக்கிறவர் பெரியவர். அவர் நாங்கள் ஆராதிக்கிறோம், அவரை நாங்கள் உயர்த்துகிறோம், அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. ஆமென். அவர் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற ஒரு நல்ல தெய்வனாய் இருக்கிறபடினால உள்ளத்தின் ஆழத்தில் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆமென், என்னை நடத்திடுவார். சொல்லுங்க, எல்லாரும் வாயை திறந்து, அவர் என்னை நடத்திடுவார். சொல்லுங்க, என்னை நடத்துபவரே, என்னை நடத்திடுவார், அவர் என்னை நடத்திடுவார். அப்படி வாயை திறந்து ஆண்டவர் உயர்த்துங்க பார்க்கலாம், அப்படி வாயை திறந்து ஆண்டவர் ஆராதிங்க பார்க்கலாம். என்னை நடத்துகிற நல்ல தேவன். ஆமென். என்னை நடத்துகிற நல்ல தேவன். ஆமென். நாங்கள் சொல்லுகிற வார்த்தைகள் ஏதோ சாதாரணமான வார்த்தைகள் அல்ல. ஆமென். தேவன் நம்மை குறித்து சொல்லியிருக்கிற வார்த்தைகள். ஆமென். நம்மை நடத்துகிறவர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர், அவர் முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே அப்படியே உள்ளத்தின் ஆழத்தில் ஆண்டுடைய நாமத்தை உயர்த்துங்க, ஆண்டுடைய நாமத்தை உயர்த்துங்க, ஆண்டுடைய நாமத்தை உயர்த்துங்க. ஆமென். யார் அமைதியாக அல்ல, யார் அமைதியாக அல்ல. எல்லாரும் வாய்களை திறந்து, ஆமென், இது வேடிக்கை பார்க்கிற நேரம் அல்ல, இல்லை என்றால் என்ன நடக்குங்கிறத பார்க்கிற நேரம் அல்ல. நீங்கள் நாளும் ஆராதிக்கும் போது தேவன் பெரிய காரியங்களை மத்தியில் செய்கிறார் என்பதை அறிந்து நல்ல வாய்களை திறந்து விடுதலையோடு கூட சொல்லுங்க, என்னை நடத்திடுவார். சொல்லுங்க, அவர் என்னை நடத்திடுவார். சொல்லுங்க, என்னை நடத்திடு. சொல்லுங்க, அவர் என்னை நடத்திடுவார். என்னை நடத்தினாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ரகலஷே. என்னை நடத்தினாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது. சொல்லுங்க, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததா. சொல்லுங்க, நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததா. நல்ல கரங்களை தட்டி, அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என் தேவ கிருபை, அவர் நல்லவர், அவர் எங்களை விட்டு விலகாதவர், எங்களை
நடத்துகிறவர். நன்றி. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பத்தனம் தாவீதின் தேவன் நமக்கு சத்துரு. ஆமென். கொரோனாவுடைய வியாதிகள் தொடர்ந்தாலும், சத்துருடைய சேனை நம்மை தொடர்ந்தாலும், கர்த்தர் நம்மோடு இருந்து சொல்லுங்க பார்க்கலாம். சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என்னை காத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுங்க. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரி. விடுதலையோடு சொல்லுங்க. இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். தேவ கிருபை என்றும் உள்ளது. சொல்லுங்க. அவர் கிருபை என்றும் உள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். எல்லாரும் ஜனங்களும் சேர்ந்து சொல்லுங்க. அவரை போற்றி ஆமென் அல்லேலூயா என்றார் பரிபோம். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவர் என் பாதையின் ஒளி. உண்மை. காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவர் என் பாதையின் ஒளியா. சொல்லுங்க. என்னை நடத்தினாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என்னை நடத்தினாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை, தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார். இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. சொல்லுங்க. நடத்தினாரே என்னை நடத்தினாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என்னை நடத்தினவரே என்னை நடத்தினாரே அவர் கிருபை என்றும் உள்ளதே. என்னை நடத்தினாரே அவர் நல்லவர், அவர் கிருபை. ஆமென். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் இந்த காலவேளை சொல்லுங்க. அவர் என்னை நடத்துகிறவர், அவர் என்னை இம்மட்டும் நடத்தினவர், அவர் இனிமேலும் நடத்த சர்வ வல்லமை உள்ளவர். சொல்லுங்க. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை. விசுவாசிக்கிறவங்க வாயை திறந்து சொல்லுங்க. என் இயேசு நல்லவரையா, என் இயேசு வல்லமை உள்ளவரையா, அவர் கிருபை எங்கள் வாழ்க்கையில மேலானதை செய்கிறது. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. நல்ல கரங்களை தட்டி வாயை திறந்து சொல்லுங்க. அவருடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே, அவருடைய தயவுக்காக நன்றி ஆண்டவரே, சர்வ வல்லமை உள்ளவரே, நாங்களுமே உயர்த்துகிறோம். அப்படியே நல்ல வாயை திறந்து ஆண்டவரை ஆராதிங்க. விடுதலையோடு ஆராதிங்க. வேற எதையும் பார்க்காதீங்க. கண்களை மூடி ஆமென் பயபக்தியோடு கூட ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. எங்களை நடத்துகிற நல்ல தகப்பனே உமக்கு நன்றி ஆண்டவரே. அல்லேலூயா. ஆமென். காரிருள் போன்ற சோதனைகள் வந்தாலும் எங்கள் பாதையில தீபமாய் இருக்கிற ஒரு நல்ல தெய்வம் எங்களுக்கு துணையாய் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. சொல்லுங்க. ஆமென். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுங்க. நீங்கள் அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர்
கிருபைக்காக நன்றி அப்பா. அப்படி வாய்களை திறந்து சொல்லுங்க, அப்படி தயவுக்காக நன்றி அப்பா. அவன் மலைகள் உலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் நம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமலும் ஆண்டவரே நம்முடைய சமாதானத்தை உடன்படிக்கை எங்களை விட்டு நிலை பெறாமல் இருந்தபடினால் உமக்கு நன்றி. எங்களை இம்மட்டுமாய் நடத்தினவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. சொல்லுங்க வாயை திறந்து, எங்களை இம்மட்டுமாய் நடத்தினவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. சொல்லுங்க வாயை திறந்து, எங்களை இம்மட்டுமாய் நடத்தினவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. சொல்லுங்க, எங்களை இம்மட்டுமாய் நடத்தினவரே, இதுவரை நடத்தினவர் எங்களை இனிமேலும் ஜெயமாய் நீ நடத்த போதுமானவராய் இருக்கிறபடினால நன்றி என்று சொல்லி எல்லாரும் வாயை திறந்து அப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, ஆண்டவரை உயர்த்துங்க, ஆண்டவரை உயர்த்துங்க. எங்களை இம்மற்றுமாய் நடத்தினவரே உமக்கு நன்றி ராஜா. ஹல்லேலூயா. ரகலஷிகதரலமா ரிகமகலதரமா. ஆண்டவரே, துதிகளினால் மகிமைப்படுத்துகிற ஜனங்கள் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறார். ஆண்டவரே, துதிகளினால் மகிமைப்படுத்துகிற ஜனங்கள் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிற தேவனா இருக்கிறபடினால நல்ல வாயை திறந்து, நல்ல வாயை திறந்து எல்லாரும் கூட அப்படியே மனதார ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தலாமே. ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஓ எந்தன் பலனே உம்மை ஆராதிப்பே, உயிருள்ள நாள் எல்லாமே எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பே, உயிருள்ள நாள் எல்லாமே. சொல்லுங்க, எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன், உயிருள்ள நாள் எல்லாமே எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன், உயிருள்ள நாள் எல்லாமே. எத்தனை பேர் உள்ளத்தின் ஆனந்தம்னு சொல்றீங்க? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் பலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் இன்னும் அன்பு கூறுவேன். ஏனென்றால் நாங்கள் சூழ்நிலைகளை பார்த்துமை ஆராதிக்கிறவர்கள் அல்ல, என் தேவன் எப்பேற்பட்டவர் என்பதை அறிந்து நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, அவர் சர்வ வல்லமை உள்ளவர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையே, நீங்க இதுவரை தேவனை எப்படி பார்த்தீங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த காலவேளையில் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், அவரை சர்வ வல்லமையுள்ள தேவனாக நீங்கள் பார்க்க பழகுங்கள். உங்கள் வாழ்க்கையில, உங்கள் சூழ்நிலைகளிலே எது வந்தாலும் சரி, நீங்க வாயை திறந்து சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே நீ சர்வ வல்லமை உள்ள தெய்வம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீ எங்களுக்காக செயல்படுகிறவர், காரியங்களை மாற்றுகிறவர். எங்களுடைய பலவீனமான சூழ்நிலைகளில் நாங்கள் உம்மை நோக்கி வந்திருக்கிறோம். எங்கள் பலவீனங்களை மாற்றுகிறவரே உமக்கு நன்றி என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லுவீங்களா? எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பே, உயிருள்ள நாள் எல்லாமே எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பே, உயிருள்ள நாள் எல்லாமே எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பே, உயிருள்ள நாள் எல்லாமே எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பே, உயிருள்ள நாள் எல்லாமே. கிருபைகள் தந்தவரே, என்னை உயர்த்தி வைத்தவரே, கிருபைகள் தந்தவரே, என்னை உயர்த்தி வைத்தவரே, உம்பளனை தந்து என்னை நடத்தினீரே, இதுவரை காத்தவரே. உம்பளனை தந்து என்னை நடத்தினீரே, இதுவரை காத்தீரே. எங்கள் பலனே, எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன், உயிருள்ள நாள் எல்லாமே எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன், உயிருள்ள நாள் எல்லாம். சொல்லுங்க, எங்கள் பலனே, எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன், உயிருள்ள
நாள் எல்லாமே எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன் உயிருள்ள நாள் எல்லாமே. எந்தன் பலவீன நேரத்தில் உம் பாதம் வந்தே புது பலன் அடைகின்றே. எந்தன் சோர்வுற்ற வேளையில் உம் சமூகம் வந்தே ஆறுதல் அடைகின்றே. எந்தன் பலவீன நேரத்தில் உம் பாதம் வந்தே புது பலன் அடைகின்றே. எந்தன் சோர்வுற்ற நேரத்தில் உம் சமூகம் வந்தே ஆறுதல் அடைகின்றே. ஒருவேளை இந்த கால வேளையில நான் சோர்ந்து போய் இருக்கிறேன், நான் பலவீனத்தோடு இருக்கிறேன், என் வாழ்க்கையில் ஒரு பலன் வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு கூட நீங்க இந்த கால வேளையில இந்த லைவ் சர்வீஸ் நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு பலனாக இருக்கிறேன், நான் உனக்கு துருகமாக இருக்கிறேன், நான் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறேன், நான் உனக்கு கோட்டையாக இருக்கிறேன், நான் உனக்கு தஞ்சமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் உங்கள் மத்தியிலே வரும்படியாக வலதுகரத்தை உயர்த்தி சொல்லுங்க. ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே, நீர் எங்கள் மத்தியில் இறங்கி வந்து மகிமையினால் எங்கள் நிரப்புவீராக. வலதுகரத்தை உயர்த்தி சொல்லுங்க. எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன் உயிருள்ள நாள் எல்லாமே. எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன் உயிருள்ள நாள் எல்லாமே. சொல்லுங்க, எங்கள் பலனே, எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன் உயிருள்ள. ஆவியானவரே, யார் யார் எங்கள் பலனே என்று சொல்லுகிறார்களோ அவங்க வாழ்க்கையில தேவ பலன் இந்த காலவேளை நிரப்பட்ட ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில தேவனுடைய அற்புத செயல் உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பலவீனங்களும் நீங்குவதாக, எல்லா பயங்கள்ங்கிற பலவீனம் நீங்கட்டும். ஒரு தேவ அபிஷேகம், ஒரு தேவ வல்லமை, ஒரு தேவ ஆளுகை ஆண்டவரே இந்த கால வேளையில இந்த ஆராதனையில கலந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில உண்டாகிறபடினால் நன்றி ஆண்டவரே. எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன் உயிருள்ள நாள் எல்லாமே. நீ பரிசுத்தர் பரிசுத்தரே. கரங்கள் உயர்த்தி சொல்லுங்க, நீ பரிசுத்தர் பரிசுத்தரே. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நீ பரிசுத்தர் பரிசுத்தரே. அல்லேலூயா, நீ பரிசுத்தர் பரிசுத்தர். ஓ சொல்லுங்க, பரிசுத்தர் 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 பரிசுத்தரே. பரிசுத்தர் பரிசுத்தர் அவர் பரிசுத்தரே. பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே. பரிசுத்தர் பரிசுத்தர் அவர் பரிசுத்தரே. நீரே நீர் மாத்திரமே, எந்த மாமிஷிக பலனும் அல்ல ஆண்டவரே. நீரே நீர் மாத்திரம் எங்களை நடத்துகிறவர் ஆண்டவரே. நீரே, ஏனென்றால் நீர் ஒருவரே மெய்யான தெய்வம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீரே நீர் மாத்திரமே. சொல்லுங்க, நீரே நீரே நீர் மாத்திரமே. சொல்லுங்க, நீரே நீரே நீர் மாத்திரமே. எல்லா துதிக்கும் எல்லா கணத்திற்கும் எல்லா மகிமைக்கு பாத்திரர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஒருவரே. கண்களை மூடி அப்பாவை பார்த்து சொல்லுங்க, எந்தன் பலனே உம்மை ஆராதிப்பேன் உயிருள்ள நாள் எல்லாமே. எங்கள் பலனே உம்மை ஆராதிப்பேன் உயிருள்ள நாள் எல்லாமே. எங்கள் உயிருள்ள நாள் எல்லாமே. சொல்லுங்க, எங்கள் உயிருள்ள, எங்கள் உயிருள்ள நாள் எல்லாமே. எங்கள் பலனாகிய கர்த்தாவே,
நாங்கள் உம்மை இன்னும் அன்பு கூறுவோம், நாங்கள் உம்மை இன்னும் உயர்த்துவோம், நாங்கள் உம்மை இன்னும் மகிமைப்படுத்துவோம். எங்கள் துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர், எங்களை சுற்றிலும் மரணான கோட்டையாக இருந்து எங்களை நடத்துகிற ஒரு நல்ல தகப்பன் நீர். எங்களோடு கூட இருக்கிறீரே, உமக்கு நன்றி. இந்த ஆராதனையில் கலந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் மேல தேவகரம் அமர்ந்திருக்கிறபடி நான் நன்றி. கர்த்தரே அவருடைய பலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவருக்கு அரணான அடைக்கலமானவர் என்று வேதம் சொல்லுகிறபடி உம்மை நம்பி இந்த காலவேளை ஆராதித்துக் கொண்டிருக்கிற இந்த ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அரணான பலனாக, ஆண்டவரே அரணான கோட்டையாக, அரணான அடைக்கலமாக இருக்கிறபடினால் நமக்கு நன்றி. ஒருவேளை பயத்தோடு யாராச்சும் பார்த்து கொண்டிருப்பாங்கன்னா அவங்களை பார்த்து நீங்க சொல்றீங்க, பயப்படாத, நான் உனக்கு பலனா இருக்கிறேன், என்னுடைய அபிஷேகம் உன் வாழ்க்கையில் இருக்கும்னா, உன் வாழ்க்கையில அரணான கோட்டையாக அடைக்கலமாக நான் இருக்கிறேன் என்று நீங்க சொல்லுகிறபடினால் நமக்கு நன்றி. நாங்கள் ஒருபோதும் எங்கள் சுயத்தை சார்ந்து வாழாதபடி தேவ அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டவர்களாக, தேவ வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்களாக, அதுவரை தேவனுடைய அந்த ஆளுகைக்குள்ளாக நாங்கள் எங்களை அர்ப்பணித்து உம்முடைய மகிமையை நாங்கள் கண்டு அதன்படி வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு மேல தேவக்கரம் அமர்ந்திருக்கிறோம். நான் ஸ்தோத்திரம். தேவன் பெரிய காரியங்களை தொடர்ந்து எங்களோடு கூட பேசும் இடைப்படும் இயேசுவின் திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரைஸ் தி லார்ட். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். அவருடைய நாமம் பெரியது, உயர்ந்தது, மகிமையுள்ளது. ஆண்டவரை பாடுவதும் ஆராதிப்பதும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதும் தேவன் நமக்கு தந்த விலையேறப்பெற்ற பாக்கியம், சிலாக்கியம் என்பதை நான் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். அவனுடைய சமூகத்தில் இருப்பது எத்தனை பெரிய பாக்கியம். ஆகவேதான் தாவீது சொன்னார், 1000 நாட்கள் ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய பிரகாரங்களில் செல்லுகிற ஒரே நாள் நல்லது என்று சொன்னார். ஆண்டுடைய சமூகத்தில் வருகிற அந்த ஒரு நாள் மிக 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 நல்லது, மேன்மையானது, உயர்ந்தது, அற்புதமானது, அதிசயமானது. அவரே நம்முடைய பலன், அவரே நம்முடைய சுகம், அவரே நம்முடைய ஆரோக்கியம், அவரே நம்முடைய பாதுகாப்பு, அவரே நம்முடைய வாழ்வின் எல்லாமாக இருக்கிறபடினாலே அவரை நோக்கி நாம் பார்ப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை, மகிமையான காரியங்களை நம்முடைய மத்தியில் செய்வாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். விசேஷமாக முதலாவது ஸ்தோத்திரம். நான் ஒரு ஜெப குறிப்பை செய்த பின்பு அடுத்து வேத பகுதியை நான் வாசிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். விசேஷமாக ஸ்தோத்திரம் தேசத்தினுடைய ஸ்தோத்திரம் எல்லா ஜனங்களுக்காக, ஜனங்களுடைய பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேவன் நம்மை நம்பியிருக்கிறார். ஸ்தோத்திர கர்த்தரை ஸ்தோத்திரம் நம்பியிருக்கிற நீங்கள் நானும் கூட நம் தேசத்திற்காக ஸ்தோத்திர உத்தரவாதம் பண்ண வேண்டியவர்களாக இருக்கிறோம். உத்தரவாதம் பண்ண வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவருடைய பிரசனத்தில் அமர்ந்திருப்பது மிக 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 நல்லது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய தேசனைக்கு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திர பாதிக்கப்பட்ட ஜனங்களுடைய கொரோனா வைரஸினாலே பாதிக்கப்பட்ட ஜனங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. உலக சுகாதார அந்த அமைப்பு இந்தியாவை குறித்து பயந்து கொண்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். தேவனுடைய சமூகத்தில் தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் நான் கூட நம் தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டியவர்கள். ஏதோ வேற ஏதோ பேசி கொண்டிருக்கிற காரியம் அல்ல இது. ஆண்டுடைய பிரசனத்தில் நாம் ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். கண்களை மூடி ஆண்டுடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, எங்க இந்திய தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் இருக்கிறதானே எங்கள் தேசத்தை உடைய கரத்தில் தருகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு மாநிலங்களிலும் உடைய கரத்தில் தருகிறோம். ஒவ்வொரு ஆண்டவரே ஸ்தோத்திர யூனியன் பிரதேசங்களையும் உடைய கரத்தில் தருகிறோம். எங்க தேசத்தின் ஜனாதிபதிக்காக, எங்க தேசத்தின் பிரதம அமைச்சருக்காக, எங்க தேசத்தினுடைய எல்லா மத்திய அமைச்சர்களுக்காக, எங்க தேசத்தில் இருக்கிற எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்காக, சக அமைச்சர்களுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம் எல்லாருக்கும் வேண்டிய விசேஷித்த ஞானத்தை கிருபை கர்த்தர் கொடுப்பீராக. எங்க தேசத்தை ஆண்டவரே வழிநடத்துவதற்கு தேவையான, எங்க தேசத்தை ஆண்டவரே ஸ்தோத்திரமையா ஆண்டவரே வழிநடத்த தேவையான ஞானம் கிருபை அளவில்லாமல் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்க தேசத்தில் இருக்கிற 138 கோடி மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் உம்முடைய கரத்துல தருகிறோப்பா. உம்முடைய இரத்தத்தால் மூடிக்கொள்ளுங்க, உம்முடைய நாமத்தினால் மூடிக்கொள்ளுங்க, உம்முடைய அபிஷேகத்தால் மூடிக்கொள்ளுங்க, அக்கினியால் மூடிக்கொள்ளுங்க. எல்லா தீமைக்கு விலைக்கு விடுவிப்பீராக. வாத இயேசுவின்
நாமத்தினாலே ஆண்டவர் நிறுத்தப்படுவதாக, வாதை அழிந்து போவதாக. எங்க தேசம் ஒரு தெய்வீக பாதுகாப்பை சந்திப்பதாக. எங்க தேசத்தினுடைய வல்லமை அளவில்லாமல் வெளிப்படுவதாக. ஆண்டவரே, ஆஸ்பத்திரியில் இருக்கிற எல்லா மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சொல்லுங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கிறதானே எல்லா மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆக்சிஜன் இல்லாம கஷ்டப்படுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆக்சிஜன் கொடுக்கப்பட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரமையா ஆண்டவரை திணறிக் கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமை அவர்களை சந்திப்பதாக, நிரப்புவதாக. இயற்கைக்கு மேலான தெய்வீக வல்லமை சுகம் அவர்களை நிரப்பட்டும் என்று சொல்லி எல்லாரும் வாயை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே துதிக்கிறோம் ஐயா. ஆஸ்பத்திரியில் இடம் இல்லாமல் வெளியிருக்கிற மக்களுக்காக ஜெபிப்போம். ஓ ஸ்தோத்திரம். ஆம்புலன்ஸ் இருக்கிற மக்களுக்காக ஜெபிப்போம். விடுதலை கொடுக்கிற தெய்வம் அல்லவா, சுகந்தரிக்கிற தெய்வம் அல்லவா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வீடுகளில் தனித்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த கொரோனா பயம் முற்றிலுமாக அழியட்டும். ஆண்டவரே, கொரோனா வைரஸ் யார் யாரை தாக்கி இருக்கிறது எல்லாருக்கும் சுகபல ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, கர்த்தருடைய பாதுகாப்பு, கர்த்தருடைய விடுதலை, கர்த்தருடைய ஆரோக்கியம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடட்டும் என்று சொல்லி எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இக்கட்டு நாளில் ஆண்டவர் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர், இக்கட்டு நாளில் ஆண்டவர் நீர் அரணான கோட்டை. ஆண்டவரே, உம்மை நம்புகிற ஜனங்களை நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, நீ நல்லவர். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லி எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. மேலர சபையுடைய விசுவாச பிள்ளைகள், சொக்கம்படி சபையுடைய விசுவாச பிள்ளைகள் இன்னுமாக ஸ்தோத்திரம் மற்ற எல்லா பகுதியிலிருந்து எங்களோடு இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கிற எல்லா தேவ ஜனங்களும் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் அற்புதம் செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், நன்மைகளை வெளிப்படுத்துகிறவர், அற்புதங்களை வெளிப்படுத்துகிறவர். உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் சொல்லி எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகருடைய ஸ்தோத்திரத்தால் கிருபைகள் பெருகும் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மேன்மைக்கு முன்னது தாழ்மை. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்க தேவ பிள்ளைகள் தங்கள் தாழ்த்துகிறார்களோ அங்க கிருபை பெருகிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. அன்னுடைய சமூகத்தில் தாழ்த்து ஜெபிப்போம். எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குறைகள், குற்றங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரங்க. தேசத்துக்கு சேமம் வேண்டும், சுகம் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், விடுதலை வேண்டும், அற்புதங்களை செய்யணும்னு சொல்லி வாயத்திலிருந்து எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தகப்பனே துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒருமனப்படுகிறோம் ஆண்டவரே, ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறு பிள்ளைகளுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, பெரியவர்களுக்காக, முதியவர்களுக்காக, ஆண்களுக்காக, பெண்களுக்காக எல்லாரையும் ஆண்டவர் ஆளுகை செய்யத்தக்கதாக நான் வாயத்திலிருந்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே துதிக்கிறோம். இந்த லாக்டவுன் நாட்கள்ல ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தேவையில்லாம யாரும் வெளியே போகாதபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் இரத்தத்தால் மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய பாதுகாப்பு எல்லாரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். அரசாங்கத்தினுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரமையா ஆண்டவரே எல்லா கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு வாழ முடிய கிருபை தாங்கன்னு சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே துதிக்கிறது. லாக்டவுன்னால வேலைக்கு போக முடியாம கஷ்டப்படுகிறேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, இன்னுமாக செலவுக்கு பணம் இல்லாம கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அற்புதமான வழிகளை திறக்கத்தக்க கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் ராஜா. ஆண்டவருடைய கரத்தில் அப்படி அர்ப்பணிக்கும் போது இந்த கொரோனா வைரஸ்னால பாதிக்கப்பட்ட மக்களை ஆண்டவர் சந்திக்க, சுகந்தர ஆஸ்பத்திரியில் இருக்கிற ஜனங்களுக்காய், வீடுகளில் இருக்கிற ஜனங்களுக்காய் எல்லாரும் பலப்படுத்தத்தக்கதாக லாக்டவுன்ல அரசாங்கத்துடைய கட்டுப்பாடுகளுக்கு கீழ்ப்படிந்து உட்பட்டு எல்லாரும் தங்களை காத்துக்கொள்ள அரசாங்கத்துக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க எல்லாருக்கும் வேண்டிய ஞான கிருபை கர்த்தர் கொடுக்கத்தக்கதாக ஆண்டவரே நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் லாக்டவுனால வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே ஒருவேளை ஆகாரத்திற்காக கஷ்டப்படுவாங்கன்னு சொன்ன ஆண்டவரே காகங்களை அனுப்பி அவர்களை போஷிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்யுங்க, உடைய கரத்தில் தரேன்னு சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய மத்தியில் இருக்கிறதானே அக்ரேஸ் முன்பாக வந்து இப்படிப்பட்ட ஜனங்களுக்காக, சுகத்திற்காக ஜெபிப்பார்கள். பிரைஸ் தி லார்ட்.
எங்களை மிகவும் அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறீங்கள் அன்பின் பரலோக பிதாவே. தகப்பனே, நீர் கொடுத்திருக்கிற நல்ல இந்த மதிய வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, ஆண்டவரின் நேரத்திலும் விசேஷமாக ஆண்டவர் எங்கள் தேசத்தையும் இந்த கருத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர் எங்கள் தேசத்தில் ஆண்டவரை சப்பா ஆண்டவரை பரவி இருக்கிற எல்லா கொரோனா வைரஸின் காரியங்கள், அதோடைய தீவிரங்கள் எல்லாம் என் இயேசுவின் நாமத்தினால் தனிந்து போவதாக. ஆண்டவரை ஆங்காக இருக்கிற எல்லா பாதிப்பும் என் இயேசுவின் நாமத்தில் குறைவதாக. ஆண்டவரை சப்பா மக்களுக்குள்ளாக இருக்கிற அந்த பயம், ஆண்டவரை சப்பா ஆண்டவரை வியாதியை கொடுத்திருக்கிற அந்த பயங்கள் என்ன இயேசுவின் நாமத்தில் நீங்குவதாக. ஆண்டவரே சப்பா மக்கள் ஆண்டவரே யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வியாதியினால் ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் ஆண்டவரே சுகம் பெற்று ஆண்டவரே வீடு திரும்ப என் தேவரே நீர் கிருபை பாரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உங்க இரத்த கோட்டைகளாக மூடிக்கொள்ளுங்க தகப்பனே. எங்கள் சபை விசுவாச பிள்ளைகளும் கருத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே எங்கள் தேசத்தில் இருக்கிற எல்லா சபையும் கருத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே எல்லா விசுவாச பிள்ளைகளும் கருத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே எங்கள் மேலகர சபை ஆண்டவரே சொக்கமட்டி சபையை கருத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே எங்கள் விசுவாச பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆண்டவரே விசேஷித்த பாதுகாப்பினால் நீர் ஆண்டவரே பாதுகாத்து வழிநடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே எந்தவித தீங்கும் ஆண்டவரே அவர்கள் பிள்ளைகளை நெருங்காதபடி இரத்த கோட்டைகளாக மூடிக்கொள்ளுங்க, மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே இந்த நாட்களிலும் எங்கள் தேசத்தில் இருக்கிற இந்த லாக்டவுன் காரியங்களை தேவரீர் நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே சப்பா தினம் ஆண்டவரே வேலை செய்கிறவர் இருக்கிறார்கள் தகப்பனே. ஆண்டவரே சப்பா பலர் ஆண்டவரே எந்தவித கஷ்டத்தில் இருந்தாலும் என் தேவரீர் நீர் அவர்களுக்கு வேண்டிய எல்லா விதமான உன்னத பலத்தால் நீர் இடைகட்டி ஆண்டவரே அவர்களுடைய தேவைகளை இயேசுவின் நாமத்தில் சந்திக்கப்படுவதாக. ஆண்டவரே அவர்களுடைய அன்றாட தேவைகள் சந்திக்கப்படுவதாக தகப்பனே. ஆண்டவரே தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள ஆண்டவரே அரசாங்கத்தை ஆண்டவரை விதிக்கிற எல்லா விதிமுறைகளையும் ஆண்டவரை மதித்து ஆண்டவரை தங்களுடைய வீடுகளுக்குள்ளே ஆண்டவரை பாதுகாப்பா இருப்பதற்கு என் தேவனின் கிருபைப்படும் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரை தேவையில்லாமல் ஆண்டவரை வெளியே செல்லாதபடி ஆண்டவரை ஜனங்களுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்துருங்க தகப்பனே. ஆண்டவரை தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்கு வேண்டிய விசேஷத்தின் ஞானம் கிடைப்பதாக தகப்பனே. ஆண்டவரை எங்கள் தேசத்தின் ஆண்டவரை ஜனங்கள் ஒவ்வொருவரும் கருத்தில் அர்ப்பணிக்கிறோம். இதற்காக போராடுகிற எல்லா மருத்துவர்கள் ஆண்டவரே, இதற்காக ஆண்டவரே முன்னின்று பணியாற்றுகிற எல்லா ஆண்டவரே மருத்துவ துறையில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கருத்தில் அர்ப்பணிக்கிறோம். என் தேவரீருக்கு வேண்டிய ஆண்டவரே சப்பா விசேஷ பாதுகாப்பை தேவரீ தந்திரம் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இதற்காக அரசாங்கம் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் என் தேவனுடைய திட்டத்துக்கு நேராக சித்தத்துக்கு நேராக இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்களாக, எங்கள் தேசம் விடுதலையாக்கப்படுவதாக. எங்கள் தேசத்தில் என் தேவனுடைய சமாதானமும் சுகமும் ஆண்டவரே சுபிட்சமும் காணப்படும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதத்திலுங்க பெரிய காரணம் செய்தலுங்க நம்முடைய கருத்துங்களை முற்றுமாக தாழ்த்துக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், வெறுமையாக்குகிறோம். நீர் மட்டும் உயர்ந்துள்ளுங்க. மீட்பெறும் மறைவின்றமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். அப்படியே நாம் எழுந்து நின்று சங்கீதத்தின் புஸ்தகத்துல 91வது சங்கீதத்தை நாம் மாறி மாறி வாசிக்க போகிறோம். முதல் வசனத்தை பாஸ்டர் வாசிக்கும் போது 2வது வசனத்தை சபையாராக நாம் சேர்ந்து இணைந்து நாம் வாசித்து தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் அற்புதமான காரியங்களை செய்வாராக. சங்கீதம் 91. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிலையில் தங்குவான். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்து அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆமென். ஆண்டவருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் நமக்கு நல்லவராக போதுமானவராக இருக்கிறார். இந்த வாரத்திலும் கூட ஸ்தோத்திர திருமண நாளை சந்திக்கிறதான எங்களுடைய மூத்த மகள் ஜெமிமாவுக்காக ஜெபிக்க போகிறோம். வருகிற 19ஆம் தேதி
அவருடைய இன்னொரு புதிய திருமண ஆண்டுக்குள் பிரவேசிக்கிற அருமையான மகளுக்காக, மருமகனுக்காக அந்த குடும்ப வாழ்க்கை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய், இதே போல இந்த வாரத்தில் வேற யாரெல்லாம் பிறந்த நாளை, திருமண நாளை சந்திக்கிறாங்களோ எல்லாருக்கும் வேண்டிய தெய்வீக சுகம், ஆரோக்கியம், பலன், விடுதலை உண்டாக இணைந்து நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க போகிறோம். எல்லாரும் வாயை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எங்கள் பரலோக பிதாவே, சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய அன்பின் முகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். விசேஷமாக இந்த வாரத்தில் பிறந்த நாளை, திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவர், விசேஷமாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களுடைய மூத்த மகள் ஜெமிமாவுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய ஆண்டவரை வாழ்க்கையில வருகிற 19ஆம் தேதி இன்னொரு புதிய திருமண ஆண்டுக்குள் ஆண்டவரே பிரவேசிக்க பண்ணுகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டும். ஆண்டவரே, கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் என் அதிகமாய் பெருகத்தக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், அற்புதமான காரியத்தை செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களுக்காக ஜெபிக்க மாட்டாங்களா என்று எதிர்பார்க்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய நன்மை அவர்களை நிரப்ப நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும், எங்களுடைய பேசும் இடைப்படும். இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நமக்கு நல்லவராக, போதுமானவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மாத்திரமே உயர்த்தப்படட்டும், மேன்மை அடையட்டும். இந்த நாளிலும் கூட நம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் நான் வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவர். நாம் வாசித்ததான சங்கீதங்களுக்கு நேராக நாம் நம்முடைய இருதயத்தை நாம் திருப்பலாம். நல்ல அருமையான ஒரு சங்கீதத்தை நாம் வேதத்தில் இன்னைக்கு வாசிக்க கேட்டோம். மோசே எழுதினதான சங்கீதம் என்று நாம் பார்க்கிறோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், ஆண்டவர் தருகிற பாதுகாப்பை குறித்து அவர் பேசின ஒரு அருமையான வார்த்தை தான் இந்த சங்கீதம் நமக்கு விவரித்து காட்டுகிறது. ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பலவிதமான ஸ்தோத்திர சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே நீங்கள் காணப்படலாம். பயம் நிறைந்த ஒரு நிலை தேசத்துல எங்க பார்த்தாலும் ஸ்தோத்திர இந்த கொரோனா வைரஸின் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களை குறித்து நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம், ஜனங்கள் வேதனைக்குள், கஷ்டத்துக்குள் இருக்கிறத நாம் பார்க்கிறோம். தினந்தோறும் ஸ்தோத்திரம் பேப்பரை திறந்து பார்த்தால் ஸ்தோத்திரம் பல மரணங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆனா எல்லாவற்றுக்கும் மத்தியிலே ஆண்டவரை சார்ந்து கொள்வதை தவிர வேற ஒரு பாதுகாப்பு நமக்கு இல்லை. ஆண்டவரை பற்றி பிடித்துக் கொள்வதை தவிர வேற ஒரு நம்பிக்கை நமக்கு இல்லை. ஆகவே இந்த அருமையான சங்கீத புஸ்தகத்தில் ரொம்ப அழகாக நான் வாசிக்கிறோம். இந்த சங்கீதம் 91ஆம் சங்கீதத்தில் ஸ்தோத்திரம், தாவீது, மோசே இவ்விதமாக ஆண்டவருடைய பிரசனத்தை அறிந்த ஒரு தேவ மனிதனவர். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே அடிமைகளாக வாழ்ந்தார்கள் 430 வருஷங்கள். ஆண்டவர் அவருடைய பெருமூச்சை கேட்டு மோசே என்கிற அந்த மனிதனை அங்கே அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுவிக்கும்படியாக சித்தம் கொண்டார், விடுவித்தார். அவர்களை வல்லமையுள்ள கரத்தோடு கூட ஸ்தோத்திரம் வெளியே புறப்பட பண்ணினார். அவர்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளந்தது, கற்பார்ந்து தண்ணீர் புறப்பட்டது. ஸ்தோத்திரம், தூதருடைய மன்னாவை அவர்களுக்கு புசிக்கும்படியாக கொடுத்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். 40 ஆண்டுகள் அவங்க வனாந்திரத்தில் அவங்கள் வாழ்ந்த நாட்கள் அவங்களுடைய கால்கள் இருக்கிற பாதரட்சை பழசா போகல, அவங்களுடைய வஸ்திரங்கள் கிளியவில்லை, அவங்களுடைய கால்கள் வீங்கவில்லை. இஸ்ரவேலுடைய பாளையத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை என்றெல்லாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதற்கு ஒரே ஒரு காரணம், ஆண்டவருடைய தெய்வீக பாதுகாப்பு. பகல்ல மேகஸ்தம்பமாக, இரவில் அக்னி ஸ்தம்பமாக இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை எல்லா தீமைக்கு நீங்களாக்கி விடுவித்த அதே கர்த்தர் தான் இன்றைக்கு உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆராதிக்கிற தெய்வம் யார் என்பதை நாம் ஸ்தோத்திரம் அறிந்து கொள்ளும் போது மாத்திரம்தான் நமக்குள் நம்பிக்கை, நமக்குள் தைரியம், நமக்குள் விசுவாசம், நமக்குள் ஸ்தோத்திரம் ஆண்டவருக்குள்ளான ஒரு உள்ளான பலன் உண்டாகும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல அருமையான வார்த்தைகளை வேதத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் 91:1 அங்க தாவீது ரொம்ப அழகாக, ஸ்தோத்திரம், மோசே ரொம்ப அழகாக அங்க சொல்லுகிற ஒரு வார்த்தை நான் வாசிக்கிறோம். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லுகிற அந்த சங்கீதத்தின் வார்த்தைகளை நான் வாசிக்கிறோம். சங்கீதம் என்று சொன்ன உடனேயே நம்முடைய உள்ளத்துல வருகிற ஒரு நபர் தாவீது தான்.
ஆனா சங்கீதம் அநேக சங்கீதங்களை ஸ்தோத்திரம் அநேகர் எழுதியிருக்கிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். சாலமோன் எழுதின சங்கீதங்களும் உண்டு. ஸ்தோத்திரம் எசேக்கியாவுடைய மனுஷர்கள் பேர் எழுதின சங்கீதங்களும் உண்டு. ஸ்தோத்திரம் மாத்திரமல்ல, ஆசாப் என்கிற மனுஷன் எழுதின சங்கீதம் உண்டு. மோசே எழுதின சங்கீதம் உண்டு. இப்படி அநேகர் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார்கள். இது மோசே நல்ல அனுபவத்தோடு கூட அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லுகிறார். உன்னதமான தேவனுடைய மறைவில் நீங்களும் நானும் இருக்கிறோம் என்பதை நம்முடைய வாயை திறந்து அறிக்கை செய்ய வேண்டும். நான் சர்வ வல்லமையில தேவனுடைய செட்டைகளில் மறைவில் இருக்கிறேன். ஆகவே அவருடைய விசேஷித்த பாதுகாப்பு எனக்கு உண்டு என்கிற அந்த அறிக்கை, அந்த அறிவு நம்முடைய வாழ்க்கையில மிக மிக பலனையும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேதத்துல வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நியாயாதிபதிகளுடைய காலங்களில் ஸ்தோத்திரம் எல்கானா ஸ்தோத்திரம் என்கிற ஒரு மனிதன், ஸ்தோத்திரம் இன்னுமாக எலிமிலேக்கு என்கிறதான ஒரு மனுஷன் இருந்தார். இந்த எலிமிலேக்கு ஸ்தோத்திரம் அவன் பஞ்சம், பெத்லெகேம்ல பஞ்சம் உண்டாயிற்று. அவன் தன்னுடைய மனைவியாகிய நகோமியை அழைத்துக் கொண்டு தன்னுடைய 2 பிள்ளை ஆண் மக்களையும் அழைத்துக் கொண்டு ஸ்தோத்திரம் மோவாப் தேசத்துக்கு போனானா. மோவாப் தேசத்துல போனான். அங்க போய் தங்கியிருந்தான். ஸ்தோத்திரம் வேதம் சொல்லுகிறது, அங்கே எலிமெலேக்கு மரித்து போனான். ஸ்தோத்திரம் மீண்டும் அங்கதான் இருக்கிறாங்க. அவருடைய 2 பிள்ளைகளுக்கு அங்கேயே பெண் கொண்டார்கள். ஸ்தோத்திரம். ஆனா திடீர்னு சொல்லி பார்த்தால் 2 ஆண் பிள்ளைகளை இறந்து போனாங்க. இப்ப நகோமியும் அவருடைய ஸ்தோத்திரம் மருமக்கமாரும் அங்கே தனித்து விடப்பட்டவர்களாய் தனிமையில் இருக்கிறாங்க. நகோமி பெத்லெகேம்ல அப்ப உண்டாயிற்றுன்னு சொல்லி கேள்விப்பட்ட மாத்திரத்திலே தன் சொந்த தேசத்துக்கு போவதற்காக அவள் ஆயத்தப்பட்டாள். அவருடைய 2 மருமக்கமாரு கூட சேர்ந்து வந்தாங்க. அந்த நகோமி இடையில ஸ்டாப் பண்ற, நீங்க என் கூட வருகிறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை. உங்க சொந்த தேசத்துக்கு போங்க. நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய கணவனை தெரிந்து கொண்டு நீங்க சுகமாக ஆரோக்கியமாக நீங்கள் வாசம் பண்ணுங்கள் என்று சொல்லி வாழ்த்துகிறாள். எல்லாம் அழுகிறாங்க, ஒரு சத்தமிட்டு அழுகிறாங்க. ஆனால் நடந்த காரியத்தை கவனிங்க. ஸ்தோத்திரம். நகோமி சொன்ன சில வார்த்தை கேட்டு ஓர்பால் என்கிற அவருடைய இளைய மருமகள் திரும்பி போய்விட்டாள். ஆனால் மூத்த மருமகள் ஆகிய ரூத் சொல்ற, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அந்த வார்த்தை கவனிங்க. என சங்கீதம் 91 2வது வசனத்தில் வாசிக்கிறோம், நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஆண்டவருடைய தெய்வீக பாதுகாப்பை நாம் அனுபவிக்க வேண்டுமானால் அவருடைய செட்டைகளின் மறைவில் நாம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆண்டவரை பார்த்து நான் சொல்ல வேண்டும், நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன் என்று சொன்ன அந்த அருமையான வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். அந்த ரூத் ரொம்ப அழகாக சொன்னால், உம்முடைய தேவன் தான் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம்தான் என்னுடைய ஜனம். நீர் எங்க மரிப்பீரோங்க, நானும் மரிப்பேன். மரணமே அல்லாமல் வேற ஒன்று உம்மை விட்டு என்னை பிரிக்க கூடாது என்று சொன்னாள். நல்ல கவுனிங்க. ஸ்தோத்திரம். அவள் தன்னோடு மன உறுதியா இருக்கிறதை கண்டு அப்புறம் நகோமி எந்த வார்த்தையும் பேசவில்லை. இப்ப நகோமி ரூத்தும் நேர பெத்லெகேமுக்கு வந்தாங்க. பெத்லெகேமுக்கு வந்த பின்பு எல்லாரும் இவள் நகோமியோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நகோமி சொன்ன, என்ன நகோமின்னு சொல்லாதங்க, மாறாள் என்று சொல்லுங்க. மாறாள் அப்படின்னு சொன்னா கசப்புள்ளவள் என்று அர்த்தம். மாறா என்று சொன்னால் கசப்பு என்பது அர்த்தம். ஆனால் இப்போ ஸ்தோத்திரம் இங்க சொல்லக்கூடிய வார்த்தை கவனிங்க, சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று சொல்லுகிற வார்த்தைகளை நகோமி சொல்லுகிறார். ஆண்டவர் சர்வ வல்லவர் கசப்பை கட்டளையிடவில்லை. ஆண்டவருடைய பிரச்சனத்தை தாண்டி வெளியே போனதுனால எந்த ஜனத்தோடு கலந்திருக்க கூடாதுன்னு சொன்னாரோ அங்க போய் கலந்து அங்கே பெண் கொண்டு அங்கே குடிக்க தீர்மானித்ததுனால ஏற்பட்ட விபரீதம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
அநேக சந்தர்ப்பத்துல நம்ம இப்படிதான் செய்கிறோம். நாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில ஆண்டவர் மேல பலிய சொல்றோம். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, ஆண்டவரை கைவிட்டாரு, ஆண்டவரை மறந்துட்டாரு, ஆண்டவரை கசப்பை கட்டளையிட்டாருன்னு சொல்லி ஆண்டவரை குறை சொல்லுகிற ஒரு அனுபவத்தை கடந்து போகிறோம். அவர் சர்வ வல்லவர், அவர் நல்லவர், அவர் ஸ்தோத்திர இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிற அனைவரையும் அவர் அறிந்திருக்கிறார்னு சொல்லி நாகும் 1ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்துல நாகூர் தெளிவாக அங்க கூறுகிறத வேதத்துல வாசிக்கிறோம். கவனிங்கள். ஸ்தோத்திரம். அந்த நகோமியோடு சேர்ந்து இந்த ரூத்தும் ஸ்தோத்திரம் பெத்லேகமுக்கு வந்தால் ஆச்சரியம் தாங்களே. அங்குள்ள மக்களை பார்க்கிறாள், அங்குள்ள சூழ்நிலைகளை பார்க்கிறாள். இப்ப ரூத்து சொல்றாள், நான் ஸ்தோத்திரது அறுப்பு காலமா இருக்குது, யாருடைய கண்களை தயவு கிடைக்குதோ அங்க அந்த வயல்ல போய் நான் சிந்துகிற அரிகளை நான் பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அந்த ஸ்தோத்திர ரூத்து கடந்து போகிறாள். அந்த வேகத்துல வாசிக்கிறோம், தற்செயலாக அது போவாசுடைய வயலிடமா இருந்தது. ஆனா அந்த போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை தான் சொல்ல நான் வந்திருக்கிறேன். அந்த 2வது அதிகாரம் 12வது வசனத்துல வாசிக்கிறோம், போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று வாழ்த்துறதை வேதத்துல வாசிக்கிறோம். அங்க போவாஸ் சொல்லுகிற வார்த்தை கவனிங்க, நீ பெத்லேகமுக்கு வந்து விட்டாய், நீ இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்து விட்டாய், அதனால நீ பாதுகாப்பாய் இருப்பாய்ன்னு சொல்லவில்லை. ஸ்தோத்திர இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு என்று சொல்லுகிற வார்த்தையை நான் வாசிக்கிறோம். கவனிங்க, இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஞானஸ்நானத்திருக்கிறேன், அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன், நானும் ஆவியோடு உண்மையோடும் ஆண்டவரை ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகளே, நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டும். நாம் இருக்கிற இடம் உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளாக இருக்கிறோம், சர்வ வல்லவருடைய நிழலுக்குள்ளாக இருக்கிறோம், அவருடைய சட்டைகளின் கீழ் நாம் இருக்கிறோம். ஆகவே நமக்கு தேவன் கொடுக்கிற சில ஸ்தோத்திர பாதுகாப்பான வாக்குத்தத்தமான தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய சட்டையின் மறைவு அது எத்தனை மேன்மையானது என்பதை நான் வேதத்துல நான் வாசிக்க முடியும். சங்கீதத்தில் நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்ன ஸ்தோத்திரம் அநேக சங்கீதங்களில் சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறான், அவருடைய செட்டைகளுக்குள் ஓடி வந்திருக்கிற அந்த அனுபவத்தை குறித்து பேசுகிறதை நான் வேதத்துல வாசிக்கிறோம். 36வது சங்கீதத்திலே சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறார், 7வது வசனம், தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைகிறார்கள் என்று சொல்லுகிறார். உமது செட்டைகளின் நிழலிலே வந்து என்ன செய்றாங்க, அடைகிறார்கள் என்று சொல்லுகிற வார்த்தையை நான் வேதத்துல வாசிக்கிறோம். வொர்ஷிப் நேரத்துல அங்க ஸ்தோத்திரம் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை நான் வேதத்துல வாசிக்கிறோம். இன்னும் கூட ஆண்டவருடைய செட்டை குறித்து சொல்லும் போது ஸ்தோத்திர சங்கீதக்காரன் 57வது சங்கீதத்துல 1வது வசனம் சொல்றாரு, எனக்கு இறங்கும் தேவனே, எனக்கு இறங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது, விக்கினங்கள் கடந்து போக மட்டும். அந்த வார்த்தை கவனிங்க, விக்கினங்கள் கடந்து போக மட்டும், ஆபத்து கடந்து போக மட்டும், தீமை கடந்து போக மட்டும், ஸ்தோத்திரம் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன் என்று அறிக்கையிடுகிறத வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவருடைய செட்டையின் மறைவுல நான் இருக்கிறதுனால விக்கினங்கள் என்னை சேதப்படுத்த முடியாது என்கிற அந்த நல்ல அறிக்கை உங்களுடைய வாயில எழும்பட்டும். ஆண்டவருடைய செட்டையின் மறைவுக்குள்ள இருக்கிறத நல்ல வாயை திறந்து அறிக்கை செய்யுங்க. உன்னதமானுடைய மறைவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன என்பதுதான் இங்க தியானிக்க போகிறோம். ஆண்டவருடைய செட்டையின் மறைவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிறதானே ஸ்தோத்திரம் நன்மை என்ன என்பதை நான் தியானிக்க போகிறேன். 61வது சங்கீதத்தினுடைய 4வது வசனத்தை வாசிப்போமானால் அங்கே சங்கீதக்காரன் விதமாக சொல்லுகிறார், நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். அங்க தாவீது மீண்டும் மீண்டும் சொல்லுகிற வார்த்தை, உமது செட்டைகளின் நிழலிலே வந்து என் செய்வேன் அடைவேன். 63:7 பாருங்க, நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே கலிகொருவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவருடைய செட்டை அது முழு உலகத்தையும் பாதுகாக்கிற ஒரு செட்டை. ஒரு நாள் விதமான ஒரு சம்பவத்தை நான் ஒரு புஸ்தகத்துல வாசித்தேன்.
ஒரு அருமையான ஸ்தோத்திரம் தோட்டம். அந்த தோட்டத்துல ஸ்தோத்திரம் ஒரு அருமையான விவசாயி. அவர் அங்க ஒரு கோழி வளர்க்கக்கூடிய ஒரு கூண்டு ஒண்ணு வைத்திருந்தார். ஸ்தோத்திர பக்கத்திலே நல்ல வைக்கோல் அடைந்து வைத்திருந்தார். ஸ்தோத்திர திடீர்னு சொல்லி யாரோ ஸ்தோத்திரம் அங்க ஒரு கங்கு போட அந்த வைக்கோல் படப்பு தீப்பிடித்து எரிந்து விட்டது. அது மாத்திரமல்ல, அது பக்கத்தில் இருந்ததானே அந்த கோழி கூடும் ஸ்தோத்திரம் அது தீப்பிடித்து விட்டது. ஆனா அந்த கோழி அநேக குஞ்சுகளை பொறித்திருந்தது. ஸ்தோத்திரம் அது குஞ்சு பொறித்து குஞ்சுகளை வளர்த்து கொண்டிருந்தது. அந்த ராத்திரி நேரத்துல குஞ்சுகள் எல்லாம் அந்த கோழியோடு சேர்ந்து அந்த கூட்டுல தான் இருந்துச்சு. எல்லா குஞ்சுகளையும் தன் செட்டைக்குள்ளாக அந்த கோழி உள்ளே அனுப்பி அந்த ஸ்தோத்திர செட்டை வைத்து அந்த குஞ்சுகளை மூடிக்கொண்டது. ஆனா நடந்த காரியம் தெரியுமா? அந்த அக்கினி பற்றி எரிந்து கோழி அப்படியே ஸ்தோத்திரம் அது எரிந்து அது கருகி அப்படியே இருந்த மாதிரியே செட்டை விரித்த மாதிரியே அது கறிக்கட்டை ஆயிற்று. ஆனா கால் அந்த விவசாயி வந்தார். ஸ்தோத்திரம் எல்லாத்தையும் பார்த்து கோழி கொண்டு போய் பார்த்தார். அந்த கோழி அப்படி சட்டை விரித்து கருகின நிலையில இருந்த போது அந்த கோழி ஒரு குச்சியை வச்சு தள்ளினால் உள்ள இருக்கிற குஞ்சு எல்லாம் உயிரோடு இருந்துச்சா. அது ஸ்தோத்திரம் எந்த விதமான பாதிப்பும் இல்லாம குஞ்சுகள் எல்லாம் உயிரோடு பார்த்து அவருக்கு ஆச்சரியம் தாங்கல. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிலுவையில் ஆண்டவர் செய்த காரியம் அதுதான். சிலுவையில் உங்களுக்காக எனக்காக அவர் ஆக்கினையை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவத்தின் சாபத்தின் தண்டனையை இயேசு தன்மேல் ஏற்றுக்கொண்டார். சிலுவையில் ரத்தத்தை சிந்தி மரித்தார். ஸ்தோத்திரம். ஆனால் அவருடைய செட்டைக்குள் யார் யாரெல்லாம் ஓடி வர்றீங்களோ உங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, உங்களுக்கு எந்த தீமையும் உங்களை அணுகுவதில்லை. ஸ்தோத்திரம். செய்தியுடைய தலைப்பு அது உன்னை அணுகுவதில்லை. உன்னதமானுடைய மறைவில் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு எந்த தீமையும் வரப்போகிறது இல்லை, அது உங்களை அணுகுவதில்லை என்கிற காரியத்தை தான் இன்னைக்கு உங்களுடைய பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது கவனிங்க, எது அணுகுவதில்லை? 91ஆம் சங்கீதத்தினுடைய 7வது வசனத்துல தாவீது மோசே அருமையாக சொல்லுகிறார், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. நல்ல கவனிங்க. ஒருவேளை உங்க சுத்திலும் இப்படிப்பட்ட அநேக ஆபத்துக்கள் நடக்கலாம். உங்க தெருக்கள்ல ஒருவேளை இந்த கொரோனா வைரஸ்னால சிலர் மரித்திருக்கலாம். உங்க கிராமத்துல சிலர் மரித்திருக்கலாம். உங்களுடைய தாழ்காவுல உங்களுடைய மாவட்டத்துல சிலர் மரித்திருக்கலாம். ஸ்தோத்திரம். அதெல்லாம் கண்ட உடனே ஐயோ போச்சு அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. விசுவாசத்தோடு வாயை திறந்து அறிக்கை செய்யுங்க, நான் உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறேன். ஓ ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனுடைய செட்டையின் கீழே இருக்கிறேன். அந்த கல்வாரி இரத்தத்திற்கு கீழே நான் வந்திருக்கிறேன். ஆண்டவர் இயேசுடைய உன்னத பிரசனத்துக்குள்ளாக நான் வந்திருக்கிறேன். ஆகவே அவர் என்னை பாதுகாக்க வல்லமையுள்ளவர், அவர் என்னை வழிநடத்த வல்லமையுள்ளவர், எந்த சேதமும் அணுகாதபடி அவர் என்னை பாதுகாக்க வல்லமையுள்ளவர் என்கிற அந்த விசுவாசம் உங்களுக்கு தேவை. ஸ்தோத்திரம். மோசே அழகாக சொல்லுகிறார், உன் பக்கத்தில் 1000 பேரும். நீங்க இருக்கிற இடத்துல யோசித்து பாருங்க, இப்படிப்பட்ட எந்த தீமை நடந்தாலும் அதுக்காக தேவ பிள்ளைகளை கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜெபிங்கள். அந்த நம்முடைய பகுதிக்காக உத்தரவாதம் பண்ணுவோம். நம்முடைய பகுதியின் ஜனங்களுடைய சுகத்திற்காக சேமத்திற்காக நாம் ஜெபிப்போம். நம் நிமித்தம் நம்முடைய பகுதி ஆண்டவர் பாதுகாப்பார். ஆமென். ஹல்லேலூயா. நான் வசிக்கிற கிராமம், நான் வசிக்கிற தாலுகா, நான் வசிக்கிற மாவட்டம், நான் வசிக்கிற மாநிலம், நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டிய உத்தரவாதம் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. எல்லாரையும் சொல்லுங்க, ஆண்டவரே நம்முடைய செட்டையின் மறைவுக்குள்ளாக எங்க தேசத்தை ஒப்பு கொடுக்கிறப்பா, எங்க ஜனங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா, எல்லாரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி ஜெபிங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். மோசே அழகா சொல்றார், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவதில்லை, அது உன்னை அணுகுவதில்லை. எனக்கு அன்பானது என்னுடைய பிள்ளைகளே, வேதத்துல நான் வாசிப்போமானால் இஸ்ரவேல் தேசத்துல யோசபாத் என்கிறதானே ஒரு ராஜா, அவன் யூதா தேசத்துல ஆட்சி செய்து கொண்டு வந்தான். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் அதனுடைய 20வது அதிகாரத்தை நீங்கள் திருப்புவீங்கன்னு சொன்ன ஸ்தோத்திரனுடைய சேர்ந்து வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 2 நாளாகமம் அதனுடைய 20வது அதிகாரம் அதனுடைய 1 முதல் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். இதற்கு பின்பு மோவா புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேதி ஆகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். நல்ல கவனிங்க. யோசபாத்துக்கு எதிராக ஸ்தோத்திரம் திரள் கூட்டமான ஜனங்கள்
திரள் கூட்டமான மக்கள் அவனுக்கு எதிராக யுத்தம் பண்ண வந்தாங்க. அவனுக்கு எதிராக ஸ்தோத்திரம் அவனை நசுக்கும்படியாய் அழிக்கும்படியாய் கடந்து வந்தார்கள். ஆனா வேதம் சொல்லுகிற வார்த்தை கவனிங்க. அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தானாம். யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். யோசபாத் பயந்தான், சூழலை கண்டு பயந்தான். ஆனா அடுத்தவன் செய்த காரியம், அவன் ஸ்தோத்திரம் கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியே யூத ஜனங்கள் கர்த்தரிடத்தில் சகாயம் தேட கூடினார்கள். யூதாவில் எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்தில் புது பிரகாரத்து முகப்பிலே யூத ஜனங்களும் எருசலேமும் கூடிய சபையில் நின்று ஆண்டவரை பார்த்து ஜெபித்த ஜெபத்தை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். 12வது வசனத்தை பார்ப்போமானால், எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்தது ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னான். ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரனாகிய தீர்க்கதரிசி அனுப்பினார். தீர்க்கதரிசி அவன் யூதா கோத்திரத்தார் அனைவரும், அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு எப்படி நீங்க உட்கார்ந்துருப்பீங்க எனக்கு தெரியல. இன்னைக்கு சபை கூடி வர முடியாத சூழ்நிலை. சபைக்கு குட்டி பிள்ளைகள்லாம் சேர்த்து அழைத்து கொண்டு வந்து அழகா உட்கார்ந்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு வீட்டுல இருக்கிறீங்க, உங்க பிள்ளைங்க உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்களா அல்லது கட்டில படுத்து தூங்குறாங்களா என்பது உங்களுக்கு தான் தெரியும். நல்லா கவனமா கவனிங்க. ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஆராதனை, ஸ்தோத்திரம். ஐயோ பிள்ளைகள் தூங்கட்டும், நம்ம மாத்திரம் அது எப்படி இருக்குங்கன்னு எனக்கு தெரியாது. நல்ல ஆயத்தத்தோடு நல்ல ஸ்தோத்திரம் ஆயத்தமாகி ஸ்தோத்திர வேதம் சொல்லு, தாவீது சொல்ற 5ஆம் சங்கீதத்துல சொல்லும் போது, நான் கர்த்தருக்கு நேரே ஆயத்தமாகி நான் காத்திருப்பேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நான் வேதத்துல வாசிக்கிறோம். 3 கர்த்தாவே 5:3 கர்த்தாவே காலையில என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையில உமக்கு நேரே ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஆண்டவருடைய சமூகத்துல நாம் எப்படி வர வேண்டும் என்பதை கவனிச்சு பாருங்க. ஆன்லைன் சர்வீஸ் தான், ஆன்லைன்ல தான் ஆராதனை நடக்குது, அதனால எப்படினாலும் இருக்கலாம் அப்படிங்கறதல்ல. நல்ல எப்போது ஆராதனைக்கு வரும்போது எப்படி நீங்க ஆயத்தமாகி ஆலயத்துக்கு வருவீங்களோ அதே போலவே ஆயத்தமாகி உங்க வீட்டுல அழகாக உட்கார்ந்து ஸ்தோத்திரம் எல்லாரும் இணைந்து இதை கவனிப்பீங்கன்னு சொன்ன அது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதம். எங்க வேதத்துல வாசிக்கிற யோசபாத் ஜெபிக்கும் போது, யோசபாத் மாத்திரம் தனியாக அல்ல, ஸ்தோத்திர யூதா கோத்திரத்தார் அனைவரும், அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். அங்கே 14ஆம் வசனத்தில் வாசிக்கிற 2 நாளாகமும் 20:14 அப்பொழுது சபையின் நடுவில் இருக்கிற மத்தனியாவின் குமாரனாகிய ஏயேலின் மகனான பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரனில் ஒருவனாகிய லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது, சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்ன அந்த அறிவின சத்தியத்தை வேதத்துல வாசிக்கிறோம். கீழே வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம் 20வது வசனத்துல யோசபாத் சொல்ற, அவர்கள் அதிகாலை எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்திரத்திற்கு போக புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளை கேளுங்கள், உங்கள் தேவனாய் கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள், அவருடைய தீர்க்கதரிசிகள் நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான். பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி அவன் செய்த காரியத்தை வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் யூத ஜனங்களுக்கு முன்பாக அந்த ஏராளமான கூட்டத்தை ஆண்டவர் முறியடித்தார். அவர்களே ஒருவருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி மடிந்து போனார்கள். யூத கோத்திரத்தார் 3 நாட்களாக கொள்ளையிட்டார்கள். என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்திலே ஸ்தோத்திரம் வந்திருக்கிற உங்களுக்கு எனக்கு இருக்கிற பாதுகாப்பை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் பக்கத்தில் 1000 பேரும் உங்கள் வலதுபுறத்தில் 10,000 பேரும் இருந்தாலும் அது உங்களை அணுகாது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். இன்னொரு உதாரணம் கூட சொல்ல வேண்டுமானால், அதே 2 நாளாகமும் 32வது அதிகாரத்தை நான் வாசிக்க நேரம் இல்லை. ஸ்தோத்திரம். நீங்க 1ஆம் வசனத்திலிருந்து நீங்க ஒரு 8வது வசனம் வரைக்கும் நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்ன எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக சனகரிப் என்கிறதானே அந்த அஸ்ஸீரிய ராஜா யுத்தத்துக்கு வந்தான். இவனுடைய ராணுவம் இல்ல,
அவன் சொல்றான், நான் 2000 குதிரை தர்றேன், அது மேல ஏறக்கூடிய ராணுவ வீரரை உனக்கு தர முடியுமானால் என்னோட சபதங்க, என் ஆண்டவரோட சபதம் கூறுன்னு சொல்லி அந்த ஸ்தோத்திர மனுஷன் சொல்லுகிற வார்த்தை வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா எசேக்கியா சொன்ன வார்த்தை, எசேக்கியா ராஜா சொன்ன வார்த்தை, அவன் இஸ்ரவேலின் யூதாவின் அந்த பிரபுக்களோடு கூட ராணுவ வீரரோடு சொன்ன வார்த்தை, கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்கள், அவங்களோடு இருப்பது மாம்சபயம், நம்மோடு இருந்து நமக்காக யுத்தம் பண்ணுவனுடைய தேவன், ஆகவே தேவனை நாம் சார்ந்து கொள்வோம், அவரை நாம் நம்புவோம் என்று சொன்ன போது அவன் சொன்ன வார்த்தையின் மேல் வேதம் அழகாக சொல்லுகிறது. ஸ்தோத்திரம் 8வது வசனத்துல ஸ்தோத்திரம் ராஜா சொல்லிய அந்த வார்த்தையின் மேல் செஞ்சாங்களா, அவங்க நம்பிக்கை வைத்தார்களாம். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால கவனிங்க, அந்த 8வது வசனம் பின்னால வாசிக்கிறோம். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன வார்த்தையின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். ஆகவே அவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கிடைச்சது. அவங்களை ஆபத்து அணுகவில்லை. அவனுக்கு எதிராக வந்த 1000-10,000 ஜனங்கள் எல்லாம் தோற்று போனாங்க. ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் செய்தார். அவர்கள் எல்லாரும் ஸ்தோத்திரம் மடிந்து போனதை வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் தூதன் அனுப்பினார். அங்க 185,000 ராணுவ வீரர்கள் ஒரே ராத்திரில மரித்து போனாங்க. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அணுகாது. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. இரண்டாவதாக எது நம்மை அணுகாதா? சங்கீதம் 91 சங்கீதத்துல 10வது வசனத்துல அங்க மோசே சொல்லுகிறார், எனக்கு அடைக்கலமா இருக்கிற 9வது வசனம், எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் 10வது வசனம், பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. வாதை என்று சொல்லும் போது நல்ல கவனிங்க, அது கொள்ளை நோய். அந்த கொள்ளை நோய் உன் கூடாரத்தை, கூடாரம் சொல்லும் போது உங்களுடைய வீட்டை குறிக்கும், உங்களுடைய சரத்தை குறிக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கிற யாரையும் அணுகாது, உங்க சரத்தை அது அணுகாது என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நல்ல வாயை திறந்து அறிக்கை செய்யுங்க. என வேதம் சொல்லுது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிறதான ஜெயம். நாம் விசுவாசிக்கிறதுனாலே ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடியும். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே விசுவாசம் தான் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி என்பதை நாம் மறந்துவிட வேண்டிய அவசியம் இல்லை. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அவரிடத்தில் சேர்கிறவன், தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிற ஜனங்களுக்கு பலன் கொடுக்கிறவர் என்றும் அறிய வேண்டும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே ஸ்தோத்திரம், உனக்கு பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். வாதை என்று சொல்லும் போது கொள்ளை நோய். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஸ்தோத்திர கர்த்தர் சொன்ன வார்த்தையை யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 13வது வசனத்துல வாசிக்க நாம் கேட்கலாம். நான் வாசிக்கிறேன், என்னோடு சேர்ந்து நீங்களும் கவனிங்கள். ஸ்தோத்திர யாத்திரையாகம 12வது அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்கு அடையாளமா இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். தேசத்துல வாதை கடந்து போகிறது, ஜனங்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனா கவனிங்க, நீங்க அதுல தப்பிக்க வேண்டுமானால், நீங்க அதுல ஜெயம் எடுக்க வேண்டுமானால், நீங்கள் ஆண்டவருடைய இரத்தத்துக்குள் மறைந்திருக்க வேண்டியது அவசியம். அங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், நீங்க இருக்கிற வீட்டுல அங்க ஆட்டுக்குட்டியின் பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பூசுங்கள். அந்த வீட்டில் எந்தெந்த வீட்டின் மேல் பஸ்காவின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டுக்குள் இருக்கிற ஜனங்களுக்கு தான் பாதுகாப்பு. ரத்தத்தை பூசிட்டு அவங்க ரோட்ல சுத்தினாங்கன்னா அங்க பாதுகாப்பு இல்லை. ஸ்தோத்திரம், ரத்தத்தை பூசிட்டு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கணும். ராத்திரி நேரத்துல சங்கார தூதன் வரும்போது ஸ்தோத்திரம், வீட்டுக்குள் இருந்தால் பாதுகாப்பு, வெளியே இருந்த ஆபத்து, அழிவு. கவனிங்க, இன்னைக்கு அரசாங்கம் நமக்கு அநேக ஸ்தோத்திர காரியங்களை சொல்றாங்க, சில தளர்வுகளை கொடுக்குறாங்க. அவசியமான காரியத்துக்கு போகலாம், தப்பு இல்லை. ஒரு மெடிக்கலுக்கு போகணுமா, ஸ்தோத்திர தாராளமா போகலாம். எப்படி முக்கியமான சில காரியங்களுக்கு அவங்க விலை கொடுக்குறாங்க. ஆனா தேவையில்லாம அப்படியே சுத்தி பார்க்கலான்னு சொல்லி வெளியே போன, அதனால ஆபத்து. தேவையில்லாம வம்ப விலை கொடுத்து வாங்குற காரியம். ஆகவே வேதம் தெளிவாக சொன்னீங்க, இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்கு ஸ்தோத்திரம் அடையாளமா இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன்.
நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும் என்று சொல்லுகிற வார்த்தை நான் வாசிக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் கூட அடுத்த ஒரு பாதுகாப்பா இருப்பது ஆண்டவருடைய இரத்தம் என்பதை மறந்துடாதீங்க. இயேசுவின் இரத்தத்தின் மேல் விசுவாசம் வையுங்கள். இயேசுவின் இரத்தத்தை வாயத்திலிருந்து அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவருடைய செட்டையின் மறைவில் இருக்கிறது மாத்திரமல்ல, நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மேல் விசுவாசம் வைத்து என் பாவனுடைய வியாதியினுடைய சாபையினுடைய தரித்திரனுடைய பலவீனம் எல்லாத்தையும் சிலுவை சுமந்து தீர்த்தாரே, அவர் மேல் நான் நம்பிக்கையா இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். என்னாகமம் 16 அதிகாரத்துல 46 முதல் நான் வாசிப்போமானால் ஸ்தோத்திரம், அங்க சொல்லப்பட்ட வார்த்தை நான் வேதத்துல வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே அங்கே வாதை ஆரம்பித்தது. மோசே ஆரோனை நோக்கி தூப கலசத்தை எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை அதில் போட்டு அதன் மேல் தூப வர்க்கமிட்டு சீக்கிரமாய் சபையிடத்திற்கு போய் அவர்களுக்காக பாவ நிவிருத்தி செய். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடுங்கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்று என்றான். மோசே சொன்னபடி ஆரோன் ஸ்தோத்திரத்தை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவிலே ஓடினான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது. அவன் தூப வர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவிருத்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கும் நடுவே நிற்க வேண்டிய தேவ பிள்ளைகள் நீங்கள் நானும் கூட இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் கூட ராஜாக்களாக ஆசார்களாக மாற்றிருக்கிறார். எதற்கு ராஜாவாக, எதற்கு நம்மை ஆசாரராக மாற்றிருக்கிறார் சொன்னால் ஸ்தோத்திரம், ஆளுகை செய்வதற்கும் தூப கலசத்தை பிடிப்பதற்கும் பரிந்து பேசுவதற்கும் நமக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவாதத்தை உணர்ந்தவர்களாக நாம் உன்னதமான மறைவில் இருக்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவரை எனக்கு அடைக்கலமாய் கொண்டிருக்கிறேன். நான் பாதுகாப்பு, என்னுடைய பாதுகாப்பு என் சுய பலத்தில் அல்ல, என் சுய ஞானத்தில் அல்ல, நான் இயேசுவின் இரத்தத்துக்குள்ள இருக்கிறேன், அடங்கி இருக்கிறேன். வேதம் சொல்லுது, அவருடைய பலத்தை கைக்குள் அடங்கிருங்கள் என்பதாக வேதத்துல வாசிக்கிறோம். என்ன சொல்ல வேண்டும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் தேசத்தில் ஏற்பட்ட எல்லாவித வாதைகளுக்கும் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை விலக்கி பாதுகாத்தார். ஆகவே இரண்டாவதாக வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்றாவது நான் வாசிப்போமானால் தீமை உன்னை அணுகுவதில்லை. நீதிமொழியின் புஸ்தகம் 19 அதிகாரம் 23வது வசனத்திலே சாலமோன் ஞானி ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயந்து ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். தீமை அவனை அணுகாது. தீமை, எது தீமை? கவனிங்க, எது தீமை? ஸ்தோத்திர, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 31வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனத்தை நான் வாசிப்போமானால் அங்க இப்போது இவ்விதமாக ஒரு சம்பவத்தை நான் வாசிக்கிறோம். ஆண்டவர் யாக்கோபுடைய மாமனாகிய லாபானை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை அந்த 31ஆம் அதிகாரத்தினுடைய ஆதியாகமும் 31வது அதிகாரம் 24வது வசனத்தில் வாசிக்கிறோம். அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தினாகிய லாபானுக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ யாக்கோபுடைய நன்மையை அன்றி தீமை ஒன்று பேசாதபடிக்கு எச்சரிக்கையாய் இரு என்றார். லாபான் யாக்கோபுக்கு தீமை செய்யும்படியாய் புறப்படுகிறான். 20 ஆண்டு கால லாபானுடைய வீட்டிலே யாக்கோபு வேலை செய்தான். ஸ்தோத்திரம், 14 ஆண்டுகள் அவன் தன் 2 மனைவிக்காக வேலை செய்தான். அதன் பின்பு ஸ்தோத்திரம் 6 வருடம் சம்பளத்திற்காக வேலை செய்தான். அந்த 6 வருஷத்துல 10 முறை அவனுடைய சம்பளங்கள் மாற்றப்பட்டது. அது மாத்திரமல்ல, 31 அதிகாரத்துல வாசிக்கிறோம், அங்க ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதித்தார். யாக்கோபுடைய ஸ்தோத்திர ஆசீர்வாதம் பெருகின போது லாபானுடைய குமாரர் யாக்கோபை பார்க்கும் போது வித்தியாசமாக பார்த்தார்களாம். 31 அதிகாரத்துல வாசிக்கிறோம். 1 முதல் சில வார்த்தைகளை வாசிப்போம். 2வது சில வாசிக்கிறேன். லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்த போது அது நேற்று முந்தைய நாள் இருந்தது போல இராமல் வேறுபட்டிருக்க கண்டான். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பி போய் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். அப்பொழுது யாக்கோபு ராகேலில் லேயாளையும் வெளியில் தன் மந்தை இனத்தில் அழைப்பித்து அவர்களை நோக்கி, உங்கள் தகப்பனுடைய முகம் நேற்று முந்தைய நாள் போல் இருந்தது போல் இருக்கவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனாலும் என் தகப்பனுடைய தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னால் இயன்ற மட்டும் நான் உங்கள் தகப்பனுக்கு ஊழியம் செய்தேன் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை 10 முறை மாற்றினான். ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. ஆகவே ஒரு நாள் ஸ்தோத்திரன் தன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் அழைத்துக் கொண்டு தன் மந்தையில அழைத்துக் கொண்டு
லாபானுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு போனான். ஆனா லாபான் ஸ்தோத்திர யாக்கோபை தேடி வருகிறான். யாக்கோபை பின்தொடர்ந்து வருகிறான். அவனை அழிப்பதற்காக வருகிறான். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், லாபானை பார்த்து, நீ யாக்கோபோட நன்மையை அன்று தீமை ஒன்று பேசக்கூடாது. அதே ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிப்பீங்கன்னு சொன்ன, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். யோசேப்பு தன்னுடைய சகோதரரை பார்த்து சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோட காக்கும்படிக்கு அது நன்மையாக முடிய பண்ணினார். எது தீமை யோசித்து பாருங்க. யாக்கோபின் சகோதரர் நினைச்சாங்க, இவன் சொப்பன ஒளியட்டும், இவனை தூக்கி குழியில போட்டவனு போட்டாங்க, இஸ்மவேலுக்கு வித்துருவனை வித்தாங்க, சொப்பன அதோடு முடிந்ததுன்னு நினைச்சாங்க, தீமை செய்தார்கள். எது தீமை கவனிச்சு பாருங்க. தேவ திட்டத்துக்கு எதிராக செயல்படுகிற காரியம் தீமை. தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு எதிராக செய்வது தீமை என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். சொல்லும்படியான ஏராளமான வார்த்தைகள் உண்டு. ஸ்தோத்திர தீமை. தேவன் நம்முடைய வாழ்க்கையில தீமைக்கு இடம் கொடுப்பதில்லை. வேதம் அழகாக சொல்லுங்க, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தியடைந்து நிலைத்திருப்பான், தீமை அதை அவனை அணுகாது. என கேட்டுக்கொண்டு அன்பான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருக்கு பயப்படுங்க. ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தை வாசித்து பாருங்க. பொல்லாப்பை விட்டு விலகுவது கர்த்தருக்கு பயப்படுற பயம் என்ற வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு பயந்து நீங்க ஆண்டவரை சேவியுங்கள். ஸ்தோத்திர. ஆண்டவர் எல்லா தீமைக்கும் நம்மை நீங்களாக்கி விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம். ஏசாயா 54:14 வாசிக்கிறோம். ஸ்தோத்திர. நீதியால் ஸ்திரப்பட்டிருக்கும் போது, நீதியால் நிறைந்திருக்கும் போது, ஆண்டவர் சொல்லுகிற நீதி என்ன, அந்த நீதிக்கு நீங்க கீழ்ப்படியும் போது, பிரைஸ் காட், ஹல்லேலூயா, தீமை உங்களை அணுகுவதில்லை. என 54:14 வாசிக்கிறோம். நீதினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். ஸ்தோத்திர. கொடுமைக்கு தூரமாவாய், பயம் இல்லாதிருப்பாய். ஸ்தோத்திரம். திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. நீதினால் நிறைந்திருக்கும் போது, ஆண்டவருடைய நீதிக்கு கீழ்ப்படியும் போது, இயேசு சொன்னார், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதி நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்று சொல்லி யோர்தான் நதியிலே அந்த ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அங்கே யோவான் ஸ்நானகன் மூலமாக ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டார். ஞானஸ்நானம் தேவனுடைய நீதி. வேத பாரகர் பரிசுடைய நீதியிலும் நம்முடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வசனத்தை நாம் விசுவாசிக்கும் போது நீதிமான்களாக மாறுகிறோம். இயேசுவின் இரத்தத்தின் மேல் விசுவாசம் வைக்கும் போது நாம் நீதிமான்களாக மாறுகிறோம். அப்படி நீதியால் நிறைந்திருக்கும் போது தீமை நம்மை அணுகுவதில்லை. அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த ஜலப்பிரவாக வரலாம். உங்களுக்கு எதிரான அநேக தீமைகள், ஆபத்துக்கள் வரலாம். அநேக மனிதர்கள் தலையில் மேல் ஏறி போகலாம். ஆனால் அதுவும் உங்களை ஜலப்பிரவாக வந்தாலும் அது உங்களை அணுகிறது இல்லை. யாரை? ஜெபிக்கிற மனுஷனை. முதலாவது பார்த்தோம், உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறவனுக்கு அங்க ஸ்தோத்திர பாதுகாப்பு. இரண்டாவது, ஜெபிக்கிற ஒரு மனுஷனுக்கு அங்க பாதுகாப்பு. மூன்றாவது பார்த்தோம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு பாதுகாப்பு. பிரைஸ் காட், ஹல்லேலூயா. நீதினால் நிறைந்திருக்கிற மனுஷனுக்கு அங்க பாதுகாப்பு. இந்த காலவெளி சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய செட்டையின் மறைவுல வாழை ஒப்பு கொடுக்கிறேன். அது மாத்திரமல்ல, உமக்கு பயப்படுகிற பயத்தினால நிறைந்திருக்கிற ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒரு மனுஷனாக வாழை ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய நீதினால நிறைந்திருக்கிற ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி விடுவிக்க, பாதுகாக்க ஆண்டவர் வல்லமையுள்ளவர் இருக்கிறார். கண்களை மூடுவோமா? ஆண்டுடைய அன்பின் முகத்தை நோக்கி நாங்க பார்ப்போமா? உன்னதமானுடைய மறைவில் இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தமான தீர்க்க தரிசனமா வார்த்தை, ஸ்தோத்திரம். தீமை உங்களை அணுகுவது இல்லை. உன் பக்கத்தில் 1000 பேரும், உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அந்த வார்த்தை கவனிங்க, விழுந்தாலும் மரித்தாலும், ஹல்லேலூயா, உன் பக்கத்தில் 1000 பேர், உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஆண்டவர் மேல் விசுவாசத்தோடு கூட, நம்பிக்கையோடு கூட அவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசுவின் இரத்தத்துக்குள்ள மறைந்திருங்கள். ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் பலத்த சட்டைக்குள் அடங்கிருங்கள். அவர்களை பாதுகாக்க வல்லவர். இரண்டாவது பார்த்தோம், வாதையின் கூடாரத்தை அணுகாது. எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தர் தாபரமை கொண்டாய், ஆகையினாலே பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதையின் கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்னார். ஸ்தோத்திரம். மூன்றாவது நாம் பார்த்தோம், ஸ்தோத்திரம், தீமை அவனை அணுகாது. கர்த்தருக்கு பயப்படுகிறதில் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். தீமை அவனை அணுகாது.
நீதினால் நிறைந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஸ்தோத்திரம், பயமோ திகிலோ கொடுமையோ உங்களை அணுகுவது இல்லை என்று கர்த்தர் சொன்னார். ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளை எந்த தீமையும் அணுக போகிறதில்லை. 32 சங்கீதம் 5-6 வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. ஆண்டவர் நோக்கி நான் விண்ணப்பம் பண்ணினேன். அப்படி விண்ணப்பம் பண்ணதுனால மிகுந்த ஜலப்பிரவாக வந்தாலும் அது என்னை அணுகுவதில்லை என்று தாவீது சொல்லுகிறார். ஜெபிக்கிற பிள்ளைகளை தீமை, ஜலப்பிரவாகம் போன்ற பிரச்சனைகள் அணுகுவதில்லை. கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காப்பார். அவர்களுடைய ஆத்துமாவை காக்க வல்லவராயிருக்கிறார். சர்ப்பங்களை தேளுகளை மிதிக்க சத்ருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்று உங்களை சேதப்படுத்தாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவருடைய செட்டின் மறைவுக்காக நன்றி சொல்லுங்க. அவருடைய உன்னதமான பாதுகாப்புக்காக நன்றி சொல்லுங்க. இயேசுவின் இரத்தத்திற்காக நன்றி சொல்லுங்க. அவருக்கு பயப்படுற பயத்திற்காக நன்றி சொல்லுங்க. நீதினால் நிறைந்திருக்க உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே பெரிய காரியத்தை செய்வார். என்னுடைய பேசின வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பேசினுடைய வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படியே எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை பலப்படுத்துவீராக. என்னையும் எங்களையும் உம்முடைய வசனத்தை கண்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய பிரசன்னம் அமர்ந்திருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிக்கும் போது நம்முடைய ஸ்தோத்திர மத்தியில் இருக்கிற அருமையான கர்த்தருடைய ஊழியர் ஜோக்கின் டிவ்ஸ் முன்பாக வந்து கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லி ஜெபிப்பார்கள். பிரைஸ் தி லார்ட். அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை கேட்க முடியாத கிருபைகளை தந்திரியதற்காக நன்றி செலுத்துகிறோம். கேட்ட ஒவ்வொருத்தரும் மேலும் ஆவியானுடைய பிரசன்னம் அளவில்லாமல் இறங்கி இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தீமை உன்னை அணுகாது என்று சொன்ன வார்த்தையின்படியாக உம்முடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் அது ஒருபோதும் மாறாதவைகள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வார்கள் என்று சொன்ன உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி உமக்கு காத்திருக்கிற நாங்கள் தீமையினால ஒருபோதும் சேதமடைவதில்லை என்பதை இந்த நாளில் கூட எங்களோடு கூட பேசியிருக்கிறேன். நன்றி. ஆனால் அதற்காக நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நீர் பேசினீரே. நன்றி. நாங்கள் வாழ்கிற ஒவ்வொருவரும் நீதிமான்களாக, கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாக, ஆண்டவரே உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்கிறவர்களாக எங்களை எடுத்து பயன்படுத்தும். உம்முடைய அன்பின் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் நீர் எங்களை ஆண்டவரே நேர்த்தியாய் நடத்துவீராக. உம்முடைய அன்பின் கரத்தில் முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து இணைந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்கிற சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் இன்றும் என்றும் இயேசுவின் திவ்ய வருகை மட்டும் நம் அனைவரோடு காப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். மற்ற எல்லா காரியத்திலும் இணைந்து கர்த்தரை உயர்த்துவோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். God bless you. God bless you.